அரவிந்த் ஒரு சிறிய விதையைக் கண்டான். அதை நட ஆழமான குழியைத் தோண்டினான். விதையை மெதுவாக குழிக்குள் வைத்தான். பிறகு மண்ணால் மூடி நீரூற்றினான். ஒவ்வொரு நாளும் அவன் காத்திருந்தான். ஒரு நாள் ஒரு சிறிய பச்சை முளை தெரிந்தது. அரவிந்த் மகிழ்ச்சியில் கத்தினான். இது இப்போது சீரோ என்று பெயர். சீரோவுக்கு நிறைய தண்ணீர் தேவை. சூரிய ஒளியும் நல்ல காற்றும் தேவை. நாட்கள் வாரங்களாயின. சீரு வளர்ந்தது. அரவிந்த் களைகளை அகற்றினான். ஒரு புயல் வந்தது. சீரு அசைந்தது. அரவிந்த் சீருவை பாதுகாக்க கம்பு கட்டினான். புயல் விலகியது. சீரு வலுவாக இருந்தது. மாதங்கள் கடந்து ஒரு மரக்கன்று ஆனது. அரவிந்த் வலுவாக இருந்தது. மாதங்கள் கடந்து ஒரு மரக்கன்று ஆனது. அரவிந்த் அதன் தும்பை அளந்தார். அதன் இலைகள் தடிமனாக மாறின. கோடையில் அது சிறிய நிழல் கொடுத்தது. பறவைகள் மரத்தின் கிளைகளில் வந்தன. அரவிந்த் அவர்களுக்கு தண்ணீர் வைத்தான். குளிர்காலம் வந்தது. மரம் உறங்கத் தொடங்கியது. ஆனால் அரவிந்த் அருகிலிருந்தான். வசந்த காலத்தில் மரத்தில் மொட்டுகள் தோன்றின. மீண்டும் இலைகள் புத்தீர் பெற்றன. ஆண்டுகள் கடந்தன. மரம் மிக உயரமானது. இது இப்போது அனைவருக்கும் பெரிய மரம். மரம் அரவிந்தின் நண்பராக இருந்தது. அரவிந்த் அந்த முதல் விதையை நினைத்தான். பொறுமை ஒரு பெரிய மரத்தை வளர்க்கும். அரவிந்த் அந்த முதல் விதையை நினைத்தான். பொறுமை ஒரு பெரிய மரத்தை வளர்க்கும்.